அன்றைக்கி ஒரு நாள் மதுரை வரையும் போகிற ஒரு வேலை இருந்துச்சு கைஸ். சரின்னு சொல்லி நம்ம ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ண எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கேன். இந்த தேர்ட் கேட்லேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம், கூட்டம் கம்மியாக இருக்குன்னு போய் பார்த்தா அங்கேயே செம்ம கூட்டம். டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 90 ரூபா. சரி டிக்கெட் எடுத்துக்கிட்டுன்னு எஸ்கலேட்டரில் ஏறிட்டேன். பட் பார்த்தா டைம் ஆயிடுச்சு. நான் பாட்டு கேஷுவலாக போயிட்டுருக்கேன். என்னடா இது அப்படின்னு சொல்லி சரி நம்ம போவோம் வேகமாக சொல்லி நடக்க ஆரம்பிச்சோன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்ம வியூ ஒன்று கிடச்சிச்சு. இதுதான் திருச்சி ரயில்வே ஸ்டேஷனோட மார்னிங் வியூ. அதான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. சரின்னு சொல்லி நானும் வேகமாக நடந்து 8வது பிளாட்ஃபார்ம் போனால் என் ட்ரெயின் வந்து நிற்கிது. இது என்ன ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் சென்ட்ரல் intercity எக்ஸ்பிரஸ் கைஸ். இது டெய்லியும் ஆப்ரேட் ஆகுது. ஸோ மதுரை வரையும் இந்த ட்ரெயின் போகுது. இந்த ட்ரெயினோட டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸில் வந்து லாஸ்ட் மினிட்ல கூட நீங்கள் ரிசர்வ் பண்ணிக்கலாம். நான் வந்து அன்ரிசர்வாக நான் இப்போ போகிறேன். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுக்குழியில கேட்டில் வந்தீங்கன்னா செம்ம ஈஸியாக இருக்கும். ஏன்னா 8வது பிளாட்ஃபார்ம் வந்து கல்லுக்குழி கேட்லாம் இருக்கும். ஸோ ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் டக்குன்னு டிக்கெட் எடுத்துகிட்டு எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வரீங்கன்னா இது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாரும் வரீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா இதான் நம்ம ஏரியா. இங்கே ஏரியாவில் தான் இந்த ட்ரெயினும் போது சென்ஸில் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் ட்ரெயினும் கிளம்பிடுச்சு, நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த வியூலாம் சீரியஸாக சொல்லியே ஆகணும் கைஸ். நல்ல அற்புதமான வியூ கிடச்சிது. திண்டுக்கல் தாண்டப்பையும் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மார்னிங் அந்த செம்ம சில்னஸ்ஸு பனி மூட்டமாக அந்த ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு கைஸ். அது சொல்லவே முடியல. அந்த பார்த்தீங்கன்னா இடமும் எனக்கு இல்லை. திண்டுக்கல்ல நான் உட்காந்தேன். ஸோ திண்டுக்கல்ல இந்த ட்ரெயின் ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது. நான் மணப்பாறை நிற்கும், திண்டுக்கல் நிற்கும், அடுத்து மதுரையாக நிற்கிது. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாரும் மதுரை வரீங்கன்னா இந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. கரெக்ட் டைமில் வந்து இறக்கி விட்டாங்க. ஸோ இதோட வீடியோ வந்து நான் ஃபுல்லாக 2 இயர்ஸ் பிஃபோரும் போட்டிருந்தேன். யூடியூப் சேனல் போய் பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். தேங்க்யூ கைஸ்.